Happy morning, students. Yesterday we discussed with introduction of biology. Today we are going to learn about biology topics in 11th standard. Biology, biobotany. In a biology group, there are two volumes on. Present in biobotany, volume 1 and volume 2. The total number of units present in volume both 5. The total number of chapters are 15. So biobotany abindra 11th standard la rendu volume books irukku, adu volume 1, then another one volume 2. The rendu volume seithu total number of units pathina 5 irukku, total number of chapters pathina 15 irukku. This is the front page of volume 1, 11th standard biobotany book. Today we are going to learn about volume 1. Volume 1, number of units 3 and number of chapters 8. Volume 1 la number of units vandu pathina 3 irukku, 3, and number of chapters irukutina totala 8 chapters irukku. First unit la motta ethana chapters irukku appdin pathina 2, and next la vandu pathina ethana chapters irukku pathina unit la 3, and third unit view 3 chapters irukku, total of 8 chapters in volume 1. Next one, unit 1, diversity of living world. Unit 2, plant morphology and taxonomy of angiosperm. Unit 3, cell biology and biomolecules. Volume 1 la motta 3 unit irukku. Unit 1, diversity of living world. Unit 2, plant morphology and taxonomy of angiosperm. Unit 3, cell biology and biomolecules. Inda 3 unit kulla enna enna chapters irukku appdin paakalam. Chapters, unit 1, chapter 1, living world. Chapter 2, plant kingdom. These two chapters are occupied unit 1, and unit 2 consists of 3 chapters, namely chapter 3, vegetative morphology, chapter 4, reproductive morphology, chapter 5, taxonomy and systematic botany. The last one, unit 3, consists of 3 chapters, namely chapter 6, cells, the unit of life, chapter 7, cell cycle, and last one, chapter 8, biomolecules. First, we discuss with unit 1, diversity of living world. Chapter 1, living world. So first number, unit 1 la chapter 1, living world la enna enna outlines irukku appdin paakka porom. First one, chapter outline. First one, attributes of living organisms. Living organisms pathi full ah detail padikka porom. Second one, virus. Virus pathina full introduction and news. And third one, classification of living world. அதாவது உயிருள்ள உலகத்தை எப்படி கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஃபோர்த் ஒன், பாக்டீரியா. பாக்டீரியா பத்தின ஃபுல் டீடைல்ஸ். அண்ட் லாஸ்ட் ஒன், ஃபங்கை. நெக்ஸ்ட் ஒன், சாப்டர் 2, பிளான்ட் கிங்டம். தாவர உலகத்துல என்னென்ன இருக்கு அப்படின்றத பத்தி படிக்கிறது சாப்டர் 2. ஃபர்ஸ்ட் ஒன், chapter outline. First one, classification of plants.
so plants எப்படி எல்லாம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது classification பண்ணிருக்காங்கன்னு பார்க்க போறோம் second one life cycle patterns in plants plantsல life cycles எப்படி நடக்குது அதாவது வாழ்நாள் சுழற்சி எப்படி நடக்குது அப்படினு பார்க்க போறோம் third one classification of plantsல first one algae bryophytes heterophytes gymnosperms and last one angiosperms algal is the first green pigment containing plants adavad algal da modamodala full ah chlorophyll appinda green color pigment ah vechirukkodiya plant second one bryophytes bryophytes vandu pathina it is amphibians appdin solom because இது வந்து நீர்லி நிலத்தில் வாழக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பிரையோஃபைட்ஸ் மட்டும்தான் இருக்கு நெக்ஸ்ட் ஒன் டெரிட்டோஃபைட்ஸ் டெரிட்டோஃபைட்ஸ்க்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம் வாஸ்குலர் கிரிப்டோகேம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ வாஸ்குலர் அப்படின்னா ஒரு பிளான்ஸ்ல செகண்டரி க்ரோத் அதாவது இரண்டாம் நிலை வளர்ச்சியில் ஜைலம் அண்ட் ஃப்ளோயம் அப்படின்ற ரெண்டு வகையான அமைப்புகள் இருக்கும் ஸோ அது வந்து இதில் தான் முத முதல்ல இருந்துச்சு நெக்ஸ்ட் ஒன் ஜிம்னோஸ்போம்ஸ் gymnosperm means non flowering plants adha pooka poo varada plants called gymnosperm last one angiosperm that is called flowering plants appdin solla so plant indathla plants classification full ah padikalam then next one unit 2 plant morphology and taxonomy of angiosperm plant morphology na plant odiya urupugal and taxonomy of angiosperm angiosperm பத்தின full details so அதுல chapter 3 vegetative morphology னா உடல் சார்ந்த பாகங்கள் first one chapter outline first one habit second one plant habitat habit னா வாழிடம் plant habitat னா plant ஓட வாழ்க்கை தகவமைப்பு that is called plant habitat நெக்ஸ்ட் ஒன் லைஃப் ஸ்பேன்ல வாழ்க்கை பிளான்ஸோட வாழ்நாள் பத்தி படிக்கிறது லைஃப் ஸ்பேன் தென் ஃபோர்த் ஒன் பார்ட்ஸ் ஆஃப் ஏ ஃப்ளவரிங் பிளான்ஸ் ஃப்ளவரிங் பிளான்ஸ்ல என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம் பேசிக்கா ஒரு ஃப்ளவர்ஸ் எடுத்துட்டீங்கன்னா தேர் ஆர் ஃபோர் பார்ட்ஸ் ஆர் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் ஒன் கேலக்ஸ் கொரோலா ஆந்திரீஷியம் அண்ட் கைனீஷியம் ஸோ இதில் கேலக்ஸ் அண்ட் கொரோலாவை நான் எசென்சியல் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அண்ட் ஆந்திரீஷியம் அண்ட் கைனேஷியத்தை எசென்சியல் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ ஒரு ஃப்ளவரிங் பிளான்ஸில் ரீப்ரொடக்ஷனில் இன்வால்வ் ஆகிற பார்ட்ஸை எசென்சியல் பார்ட்ஸ்னும் ரீப்ரொடக்ஷனில் இன்வால்வ் ஆகாத பார்ட்ஸை நான் எசென்சியல் பார்ட்ஸ்னு சொல்லுவோம் ஸோ ஆந்திரீஷியம் அண்ட் கைனேஷியம் ஆர் இன்வால்வ் இன் த ப்ராசஸ் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் ஸோ தே ஆர் கால்டு எசென்சியல் பார்ட்ஸ் இது வந்து இன்சைட் த பிளான் பட் ஓவரால் பிளான்ஸோட அவுட்லைன்ஸை பார்த்தீங்கன்னா பிளான்ட்ல ரூட் ஸ்டெம் லீஃப் தட் இஸ் கால்ட் மார்ஃபாலஜிக்கல் பார்ட் மார்ஃபாலஜினா வெளிப்புற தோற்றம் ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சாப்டர் 3 வெஜிடேட்டிவ் மார்ஃபாலஜியில் படிக்க போகிறோம் தென் ஃபிஃப்த் ஒன் ரூட் சிஸ்டம் வேர் அமைப்பு சிக்ஸ்த் ஒன் ஷூட் சிஸ்டம் தண்டின் அமைப்பு அண்ட் செவன்த் ஒன் லீஃப் இலைகள் இலையோட அமைப்பு அது எல்லாத்தையும் படிக்கிறது நெக்ஸ்ட் ஒன் சாப்டர் 4 ரீப்ரொடக்டிவ் மார்ஃபாலஜி இனப்பெருக்க புற தோற்றத்தை பத்தி படிக்கிறத ரீப்ரொடக்டிவ் மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவோம் ஃபர்ஸ்ட் ஒன் சாப்டர் அவுட்லைன் ஃபர்ஸ்ட் ஒன் இன்ஃப்ளோரசன்ஸ் இன்ஃப்ளோரசன்ஸ் தான் நம்ம மகரந்தம் அப்படின்னு சொல்லுவோம் இட்ஸ் கன்சிஸ்ட் ஆஃப் ரீப்ரொடக்டிவ் பார்ட்ஸ் நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளாஸ் And third one, accessory parts. Accessory parts means which parts are involved in reproduction. That parts are called accessory parts. Fourth one, andrecium. Andrecium is the male reproductive part of the plants. ஒரு plantல ஆண் இனப்பெருக்க உறுப்பு நம்பர் andrecium அப்படின்னு சொல்லுவோம் is consist of two parts namely anther and filament. Andreciumல ரெண்டு பாகங்கள் இருக்கு ஒன்று வந்து anther தென் அனதர் ஒன் ஃபிலமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஆன்சரில் தான் போலன் கிரைன்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் இந்த போலன் கிரைன்ஸில் தான் ஃபீமேலோட அட்டாச் ஆகி பாலினேஷன் நடக்கும் தென் ஃபிஃப்த் ஒன் கைனீஷியம் கைனீஷியம் இஸ் த ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் பார்ட் ஆஃப் த ஃப்ளார்
சோ கைனீஷியல் வந்து ஃபெமிலோட இனப்பெருக்க உறுப்பு அப்படினு சொல்றோம் this consists of three parts namely calyx corolla and ambrosium consists of sigma style and ovary so gynaecium la moonu mukkiya urupu irukku one vandu padana sigma another one style and third one ovary then sixth one construction of floral diagram and floral formula or plants full on parts varayama short form la ezhudradha nam floral diagram and floral formula appdin solluvom so idha vache or plants la calyx corolla ambrosium gynaecium structure easy ah nammala explain panna mudiyum the next one fruits so after pollination and fertilization fruits formed so what are the types of fruits what are the classification of fruits the next one seed seed is classified into two types first one monocot seeds then another one dicot seeds so reproductive morphology la below irukra ella topics of luck clear ah padikalam the next one chapter 5 taxonomy and systematic botany chapter outline first one taxonomy and systematics second one taxonomy hierarchy third one concept of species morphological biological and phylogenetics so taxonomy and systematic botany la taxonomy பத்தி ஃபுல்லா படிக்கலாம் அதே மாதிரி systematic botany botany எப்படி சிஸ்டம் ஆயிருக்கு அப்படிங்கறத ஈஸியா படிக்கலாம் then fourth one international code of botanical nomenclature icbn இந்த in international board of botanical nomenclature ல இந்த வேர்ல்ட்ல இருக்கிற எல்லா பிளான்ட்ஸ் கு பொதுவான பேர் தட் இஸ் कॉल्ड பயாலஜிக்கல் நேம் ஆர் botanical நேம் அப்படினு சொல்வோம் இஸ் கன்சிஸ்ட் ஆஃப் டு நேம்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன் genus name another one species name அப்படினு சொல்லி ரெண்டு நேம் இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மேங்கோ மாஞ்சிஃபெரா இண்டிகா மேங்கோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல கூப்பிடுற பேரு ஆனா அது இந்த மேங்கோவுக்கு மாமரத்துக்கு பொதுவான பேர் பயாலஜில வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சிஃபெரா இண்டிகா அப்படினு சொல்றோம் சோ அதே மாதிரி ரைஸ் ஒரைசா சட்டைவா தட் இஸ் தி பயாலஜிக்கல் நேம் ஆர் botanical நேம் சோ இது மாதிரி பிளான்ட்ஸ்க்கு ICBN மூலமா என்னென்ன பிளான்ட்ஸ்க்கு பேர் வச்சிருக்காங்க இந்த ICBN எப்ப உருவாச்சு சோ இதுல எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கறத ஃபுல்லா டீடைலா படிக்கிறது இன்டர்நேஷனல் கோட் ஆஃப் botanical nomenclature and fifth one type concept and last one taxonomic aids next one seventh one botanical gardens so all over world la botanical gardens enga present a irukku and the important india la botanical gardens parks adala enga present a irukku appindra padikalam next one herbarium herbarium preparation and uses herbarium அப்படிங்கறது பாத்தீங்கன்னா herbarium sheet அப்படிங்கற ஷீட்ல வேர்ல்ட்ல இருக்கிற எல்லா பிளான்ட்ஸையும் பிரசர்வ் பண்ணி ஒரு பர்టిక్యులர் பிளேஸ்ல பாதுகாப்பா வைக்கிற அந்த process-அ நாம என்னன்னு சொல்றோம்னா herbarium சொல்வோம் so the herbarium எப்படி prepare பண்றாங்க and what are the uses of herbarium அப்படிங்கறத ஃபுல்லா இந்த டாபிக்ல நாம பார்க்கலாம் next one classification of plants plants எப்படிலாம் classify பண்ணிருக்காங்க அப்படிን பார்க்கலாம் next one types of classification classification பண்றதுல என்னென்ன types இருக்கு அப்படிங்கறத பாக்கலாம் the 11th one modern trends in taxonomy taxonomy ல இந்த modern trend ல என்னென்ன developments இருக்கு so என்னென்ன importance கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத படிக்கலாம் the last one calvistis and 13th one selected families of angiosperms angiosperm la some example families are clear ah padikka porom next unit 3 cell biology and biomolecules chapter 6 cell the unit of life chapter 6 la cell adha namba vaalkaiyoda aadharam abindrada paakka porom first one chapter outline first one discovery
சார் எப்படிலாம் டிஸ்கவரி ஆச்சுன்னா நம்ம ஆல்ரெடி சின்ன வயசுல படிச்சிருப்போம் ராபர்ட் ஹூக் அப்படின்றவரு செல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணாங்க அப்படின்றது. நெக்ஸ்ட் ஒன் மைக்ரோஸ்கோப். செல்ல நம்ம பார்க்கணும்னா கண்டிப்பா மைக்ரோஸ்கோப் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த மைக்ரோஸ்கோப் இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி உருவாச்சு, எப்படி கண்டுபிடிச்சாங்க, சில என்னென்ன பார்ட்ஸ் ப்ரெசென்டா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் செல் தியரி. செல்லுக்கு என்னென்ன தியரிஸ் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். நெக்ஸ்ட் ஒன் செல் டைப். ஸோ செல் டைப்ல பிளான்ட் செல், அனிமல் செல் இருக்கு. ஸோ அதனுடைய கிளாசிபிகேஷன்ஸ், அதனோட டிஃபரன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் பிளான்ட் செல் அனிமல் செல் டிஃபரன்சியேஷன்ஸ். செல் சிக்ஸ்த் ஒன் செல் ஆர்கனல்ஸ். ஸோ செல்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா செல்ல கண்டிப்பா பிளான்ட் செல் அனிமல் செல்ல பிளாஸ்மா மெம்பரைன், பிளாஸ்மா மெம்பரைன் இருக்காது. அது மாதிரி டிஃபரன்சியேஷன்ல செல் ஆர்கனல்ஸ் மைட்டோகாண்ட்ரியா, குளோரோபிளாஸ்ட், நியூக்ளியஸ், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், ரைபோசோம்ஸ், வாக்கியோல்ஸ், புரோட்டோபிளாசம், சைட்டோபிளாசம்ஸ் அப்படின்னு சொல்லி செல் ஆர்கனல்ஸ், அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் அப்படியே ஃபுல்லாக படிக்கிறது செல் ஆர்கனல்ஸ். நெக்ஸ்ட் ஒன் நியூக்ளியஸ். நியூக்ளியஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக படிக்கிறது. ஸோ நியூக்ளியஸ் இஸ் கன்சிஸ்ட் ஆஃப் நியூக்ளியர் கோர், நியூக்ளியோலஸ், நியூக்ளியர் பிளாசம், குரோமாட்டின் ரெட்டிகுலம், நியூக்ளியர் சாப், இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம என்ன சொல்கிறோம், நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளெஜெல்லா. ஃப்ளெஜெல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செல்லுலையும் இருக்கிற ஒரு ஸ்மால் மூவபிள் ஆர்கன், தட் இஸ் கால்டு ஃப்ளெஜெல்லா. லாஸ்ட் ஒன் நைன்த் ஒன் சைட்டோலாஜிக்கல் டெக்னிக். ஸோ சைட்டோலாஜிக்கல் டெக்னிக்ஸ் என்னென்ன இந்த செல் பயாலஜி யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். த நெக்ஸ்ட் ஒன் சாப்டர் செவன் செல் சைக்கிள். செல்லில் என்னென்ன சுழற்சிகள் நடக்குது அப்படின்னு பார்க்கறது தான் செல் சைக்கிள். சாப்டர் அவுட்லைன் ஃபர்ஸ்ட் ஒன் ஹிஸ்டரி ஆஃப் செல் டிவிஷன்ஸ். ஸோ வாட் ஆர் த டிவிஷன்ஸ் ப்ரெசன்ட் இன் செல்? யூ ஆல் நோ தட் டூ டைப்ஸ் ஆஃப் டிவிஷன் இஸ் ப்ரெசன்ட், ஃபர்ஸ்ட் ஒன் மைட்டாசிஸ், தென் அனதர் ஒன் மியோசிஸ். த நெக்ஸ்ட் ஒன் செல் சைக்கிள், செல் சுழற்சி. நெக்ஸ்ட் ஒன் செல் டிவிஷன். ஸோ வாட் ஆர் த டிவிஷன் ப்ரெசன்ட் இன் செல்? The next is fourth one, difference between mitosis and meiosis. So mitosis ku meiosis nadula enna enna difference irukku appdi padikkapora. The last one, fifth one, mitogenesis na enna abindrada full detail la padikkala in the cell cycle chapter 7 la. The next one, last chapter, chapter 8, biomolecules. Chapter outline, first one, water. Water is the இம்பார்ட்டன்ட் சோர்ஸ் ஆஃப் ஆல் ஆர்கானிசம்ஸ். வாட்டர் அப்படின்னா இட் இஸ் எ ப்ரீஷியஸ் ஒன். வாட்டர் இல்லாமல் இந்த வேர்ல்டில் எந்த ஒரு ப்ராசஸ்மே நடக்காது. ஸோ அந்த வாட்டர்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம். செகண்ட் ஒன் ப்ரைமரி அண்ட் செகண்டரி மெட்டபாலிக். ஸோ ப்ரைமரி அண்ட் செகண்டரி மெட்டபாலிக் பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் சப்ஸ்டன்ஸ் என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன், தேர்ட் ஒன் கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ கார்போஹைட்ரேட்ஸ் ப்ரொவைட் எனர்ஜி. ஸோ அதனோட கிளாசிஃபிகேஷன் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். நெக்ஸ்ட் ஒன் லிப்பிட்ஸ் ஆல்சோ கிவ் எனர்ஜி டு ஹியூமன் பீயிங்ஸ் அண்ட் பிளான்ட்ஸ். ஸோ அதனோட கிளாசிஃபிகேஷன் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். தென் ஃபிஃப்த் ஒன் ப்ரோட்டீன்ஸ் அண்ட் அமினோ ஆசிட்ஸ். ப்ரோட்டீன்ஸ் இஸ் வெரி எசென்சியல் ஃபார் பிளான்ட் க்ரோத் அண்ட் அனிமல் க்ரோத். ஸோ அதனோட கிளாசிஃபிகேஷன்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். அண்ட் சிக்ஸ்த் ஒன் என்சைம்ஸ். ஸோ என்சைம்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸில் யூஸ் ஆகிற அந்த ஆக்டிவ் எனர்ஜி காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்சைம்ஸ். ஸோ என்சைம்ஸ் கிளாசிஃபிகேஷன்ஸ், நாமன்கல்ச்சர்ஸ், ஸ்ட்ரக்சர் அண்ட் கான்செப்ட்ஸ், மெக்கானிசம் ஆஃப் என்சைம் ஆக்ஷன்ஸ், ஆக்டிவேஷன்ஸ், எனர்ஜி ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் என்சைம் ஆக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே என்சைம்ஸ் அப்படின்ற டாப்பிக்கில் கிளியராக பார்க்கலாம். தென் லாஸ்ட் டாபிக் நியூக்ளிக் ஆசிட்ஸ் ஜெனரல் ஸ்ட்ரக்சர் அண்ட் கம்போசிஷன் ஃபார்ம் ஆஃப் டிஎன்ஏ அண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆர்என்ஏ. ஸோ நியூக்ளியோடைட் ஆசிட்ஸ் அப்படின்னால டிஎன்ஏ, டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் ஆசிட், டபுள் ஸ்டாண்டர்ட் ஒன். தென் அனதர் ஒன் ஆர்என்ஏ, ரைபோ நியூக்ளிக் ஆசிட் இது சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஒன். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் வந்து இன்னொரு ஜென்ரேஷன்ஸ்க்கு ஹெரிடிட்டி கேரக்டர்ஸை பாஸ் பண்ணுறதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரக்சர்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் அப், அதனோட ஃபங்க்ஷன்ஸ் அப், அதனோட டிஃப்ரென்ஸ், ஸோ வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் ஆர்என்ஏ, ஸோ இது எல்லாத்தையும் த பயோ மாலிகுல் சாப்டர் 8 நம்ம கிளியராக படிக்கலாம். திஸ் ஆர் த வால்யூம் 1 டாபிக்ஸ். ஸோ வால்யூம் 1 கன்சிஸ்ட் ஆஃப் 3 யூனிட்ஸ் அண்ட் 8 சாப்டர்ஸ். இந்த 8 சாப்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப ஈஸியான பேசிக்கான கான்செப்ட். ஸோ இது ஈஸியாக நீங்கள் படிக்கிறதுக்கு
சுலபமாவும் ஈஸியா நீங்க அதை மக்கப் பண்ணி அதை அப்படியே பேப்பர்ஸ்ல எழுதி நல்ல மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு என்னென்ன ஹெல்ப் உங்களுக்கு பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அட் த சேம் டைம் உங்க சைட்ல இருந்தும் எதுக்கும் பயப்படாம தெளிவா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாருமே எங்களுக்கு உங்களுடைய ஃபுல் கோஆபரேஷனை கொடுத்தா போகும். Thank you, students.